வந்துட்டீங்களா? நம்ம மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், நமக்கு மட்டும் ஏன் எதுவும் சரியாக நடக்கலை அப்படின்னு நிறைய வாட்டி உங்களுக்கு தோணியிருக்கு தானே? எனக்கு நிச்சயமாக தோணியிருக்கு. எப்போவுமே நம்ம கையில் இருக்கிறத விட பக்கத்து கையில் இருக்கிறது தான் பெருசாக தெரியும். ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, வீடு கட்டினா 3 மாதத்தில் குடி வந்துடலாம். ஆனால் ஒரு பெரிய கோட்டையை கட்டணுன்னா வருஷ கணக்கில் வெயிட் பண்ணி தான் ஆகணும். உங்கள் வாழ்க்கை இப்போ ஒரு கோட்டை மாதிரி உருவாகிட்டு இருக்கு. இன்றைக்கி உங்களை யாரும் மதிக்கலைன்னு கவலைப்படாதீங்க. இன்றைக்கி உங்கள் கையில் காசு இல்லாமல் இருக்கலாம். இந்த உலகத்தில் ரொம்ப பெரிய ஆளான எல்லாமே ஒரு காலத்தில் யாருன்னே தெரியாதவங்களாக தான் இருந்தாங்க. உங்களை செதுக்கிறது வேற யாரும் இல்லை, நீங்கள் மட்டும்தான். தத்துவம் எல்லாம் பேசலை, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. முடியும்னு நினச்சா நிச்சயமாக முடியும். டேக் கேர், பாய்.